Hi friends, இது நம்ம எலக்ட்ரானிக் டெக் தமிழ் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மினி டேபிள் ஃபேன், போர்ட்டபிள் டேபிள் ஃபேன் தான் பார்க்க போகிறோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வீட்டில் குழந்தை இருக்கும், கை குழந்தை. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா திடீர்னு நைட்டு கரண்ட்டு போகும். இந்த வெயில் நேரத்துலாம் இந்த குழந்தைக்கு டிஸ்டர்பாக கரண்ட்டு போனாலே நம்மளுக்கே ஒரு மாதிரியாக இருக்கும். அப்போ குழந்தைக்கு எப்படி இருக்கும் பார்த்திங்கன்னா, அவங்களுக்குலாம் சின்ன ஃபேன், கரெக்டாக ஒரு ஆளுக்கு மட்டும் காற்று வர மாதிரி ஃபேன், அது மாதிரி சின்ன ஃபேன் தான் இன்றைக்கி நம்ம அன்பாக்ஸ் பண்ணி நம்ம ரிவ்யூ அதை வாங்கலாமா வேணாமா அதை பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அன்பாக்ஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேனு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட ஃபோட்டோ. பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பேக்கிங்லாம் அந்தளவுக்கு ஒரு இதுவெல்லாம் இல்லை, பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், நார்மலாக இருக்குது, நல்லாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இது இன்டீரியர் எல்லாமே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபேன் எப்படி இருக்குது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேனு. டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஃபேனும் ஒரு சின்ன லைட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பின்னாடி பார்த்தீங்கன்னா பேட்ரி போகிறது. இது பார்த்தீங்கன்னா ரீசார்ஜபிள் தான். இது பேட்ரிக்கு எது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, அது பேட்ரி ஒரு வேளை போயிடுச்சுன்னா அது பேட்ரி மாற்றத்துக்காக. அது பேட்ரி நீங்கள் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இது தனியாகவே சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பின்னு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரியும், நம்ம நார்மல் தான், நார்மல் பின் தான். இது வந்து பி டைப் பின் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வர ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா சி டைப் வருது, அதுக்கு முன்னாடி இருந்தது பி டைப். இன்புட் பார்த்தீங்கன்னா 5 வோல்ட். இது பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபோன் அடாப்டரே சார்ஜ் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பார்த்தீங்கன்னா அடாப்டர் தர மாட்டாங்க, இது கேபிள் மட்டும் தான் தருவாங்க. இந்த ஃப்ரெண்ட்ஸ் கேபிள் மட்டும் தான் தருவாங்க இந்த ஃபேனுக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம ரொட்டேட் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நம்ம எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்குலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 600 கிராம் அந்த ரேஞ்சில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வருது. இதிலே பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்து ஒரு 3 ஸ்பீடில் ஓடுற மாதிரி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். 1 பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ஸ்பீடு, 2 வந்து ஒரு மீடியம், 3 பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபுல் ஸ்பீடு ஃப்ரெண்ட்ஸ். லைட்டு பார்த்தீங்கன்னா சைடில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் லைட்டு. அந்தளவுக்கு லைட்டுக்குன்னு வாங்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா போர்ட்டபிள் ஃபேன் தான், அதில் ஒரு சின்னதாக லைட் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அந்தளவுக்கு வெளிச்சம்லாம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக நான் எல்லாமே ஆன் பண்ணி காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு இருக்காது. இது ஃபேனுக்கு பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது, காற்றெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே வருது. இது பார்த்திங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் சார்ஜ் போடுற மாதிரி வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது போட்டிங்கன்னா உங்கள் கம்பெனியோட ரிவ்யூ பார்த்திங்கன்னா ஃபேன் ஸ்லோவில் ஓடினா 40 மணி நேரம் ஓடணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அவ்வளோலாம் ஓடவே ஓடாது ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் ஸ்லோவில் வச்சிங்கன்னா மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு 6 ஹவர்ஸ் ஓடும், கண்டிப்பாக 6 ஹவர்ஸ் நிற்காமல் ஓடும் ஃப்ரெண்ட்ஸ். அதே நீங்கள் 3 வச்சிங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸே அதிகம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 1.5 மணி நேரம் பார்த்தீங்கன்னா நிற்காமல் ஓடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேன் ஸ்லோவாகிடும் ஆட்டோமேட்டிக்காக. இது பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸ் சார்ஜ் பண்ணணும், 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் சார்ஜ் போட்டால் அது 1ல் வச்சிங்கன்னா 6 ஹவர்ஸ் கிட்டே ஓடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா ரொம்பலாம் இல்லை, நார்மல் ரிவ்யூ தான் ஃப்ரெண்ட்ஸ். இது பேக் சைட் பாருங்கள். மாடல் நம்பர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பேட்ரி வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 3.7 வோல்ட். இதுமாதிரி 2 பேட்ரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பின்னாடி. மொத்தம் பார்த்தீங்கன்னா பவர் பார்த்தீங்கன்னா ஃபுல் பவர் பார்த்தீங்கன்னா 6 வாட்ஸு. இது மாதிரி மேட் இன் சைனா தான். மோட்ரு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் மாதிரி 12 வோல்ட் பெரிய மோட்ரு வராது, 12 வோல்ட் தான் நார்மல் மோட்ரு ஃப்ரெண்ட்ஸ். சின்னதாக இருக்கும் அது பார்க்காது. ஏன்னா நம்ம போர்ட்டபுளாக இருக்கா, கைக்கு அடக்கமாக இருக்கும் சொல்கிறதுக்காக இது மாதிரி சின்னதாக கொடுத்துருப்பாங்க மோட்ரு எல்லாமே. இது ஆன் பண்ணி காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஃபேனை நான் வந்து ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லோலேருந்தே ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஸ்லோவில் எவ்வளோ காற்று வருதுன்னு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நல்லாவே வருது ஸ்லோலியே. இது பார்த்தீங்கன்னா கச்சிஃப் நார்மல் இல்லை, கொஞ்சம் திக்காகவே இருக்கும். அதுக்கே பாருங்கள் பார்த்தீங்கன்னா மீடியமில் வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே காற்று வருது ஃப்ரெண்ட்ஸ், மீடியம்.
இதே பாருங்கள், நான் ஸ்பீடில் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல் ஸ்பீடு. இது நல்லாவே காற்று வருது ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்தீங்கன்னா அட் அ டைம்லேயே ரெண்டுமே போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டும் அட் அ டைம்லேயே எரியும், ஃபேனும் அட் அ டைம்லேயே ஓடும் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னா 2 in 1 ஃப்ரெண்ட்ஸ். இது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க விங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காம்பேக்டாக இருக்குது, கையில் எடுத்துகிட்டு போக வெயிட்டும் அந்தளவுக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட பையிங் லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். வேணுன்றவங்க போய் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரேஞ்சில் வருது ஃப்ரெண்ட்ஸ். 1000க்கு பார்த்தீங்கன்னா அது ஒர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா போர்ட்டபுளாக இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா பேட்ரி காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட பேட்டரி. இதுமாதிரி இது பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டரி பார்த்தீங்கன்னா 3 வோல்ட் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி 2 பேட்டரி போடணும். இது 6 வோல்ட் மொத்தமே. இது என்ன பண்ணோம், உள்ளே இருக்க போர்டு வந்து 6 வோல்ட்டை கன்வெர்ட் பண்ணி 12 வோல்ட்டாக மாற்றி ஃபேனுக்கும் லைட்டுக்கும் அனுப்ப ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட வேலையை. இது புதுசாக இருக்குது. இல்லை நான் உங்களுக்கு வந்து இன்டீரியர்னு காமிச்சிடுவேன். ஏன்னா இப்போ உடனே ஓப்பன் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா வாரண்ட்டி கேரண்டி எல்லாமே கொடுப்பாங்க, கண்டிப்பாக கொடுத்துப்பாங்க. ஏன்னா நம்ம ஓப்பன் பண்ணிட்டுனா திருப்பி வந்து ஏன்னா ரிப்பேர்னால் அது இது பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் நான் இன்டீரியர் நான் பிரிக்கலை, அப்படியே காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 1000 ரேஞ்சுக்கு இது பார்த்திங்கன்னா ஒர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த பேட்டரி பார்த்திங்கன்னா வேணா கூட நம்ம அப்படியே இங்கே வெறும் இந்த பிளாஸ்டிக் ஓப்பன் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பேட்டரி பார்த்திங்கன்னா ஒரு பேட்டரி பார்த்திங்கன்னா நம்ம வெளியே வாங்க தந்தால் ஒரு 200 ரேஞ்சில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுமே பார்த்திங்கன்னா 400 வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒர்த்து ஃப்ரெண்ட்ஸ். 1000க்கு பார்த்திங்கன்னா இது ஒர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ். இது பையிங் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். வேணுன்றவங்க போய் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.